ஜீவா, ஜீவாவா, என் ஜீவாவா, என் நினைவு தெரிந்த நாள் முதல் என் உடம்பில் உயிராய், உள்ளத்தின் எதிரொலியாய், கண்ணின் மணியாய், கருத்தின் உருவமாய் இருந்த என் ஜீவாவா. இருளை ஊடுருவிச் செல்லும் மின்னலைப் போல் உன் குரல் என் இதயத்தை ஊடுருவிச் செல்கிறதே ஜீவா. உதட்டால் அல்ல, உள்ளத்தால் பேசும் உன் பேச்சு உறங்கி கிடந்த என் உணர்ச்சிகளை தூண்டி எத்தனையோ காலங்களுக்கு முன்னால் இழுத்துச் செல்கிறதே ஜீவா. காலம் நமது நட்பை பிரித்தாலும் அந்த காலத்தால் வளர்க்கப்பட்ட தாடியும் மீசையும் உன் கள்ளங்கபடமற்ற முகத்தை என் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கணம் மறைத்தாலும் நினைத்ததை செய்து முடிக்கும் உனது நெஞ்சு எதற்கும் அசைந்து கொடுக்காத உன் அகத்தை பளிங்கு போல் எடுத்து காட்டுகிறதே ஜீவா. ஜீவா, எங்கே வந்தாய் இந்த நேரத்தில்? ஏன் வந்தாய் இந்த கோலத்தில்? ஐயோ, வற்றாத ஜீவநதியான உன் வாழ்க்கை பாதையிலே சந்தித்து வசந்த கீதம் பாட வேண்டிய நான் மயான பாதையிலே சந்தித்து மரண கீதமா பாட வேண்டும். ஜீவா, ஜீவா, ஜீவா. ஐயோ, இந்த வசனத்தை 100 தரம் நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுக்குள்ள கடவுளே எனக்கு ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் அப்படியாச்சு பார்த்துக்கோங்க. டார்ச்சர் தாங்க முடியாமல் சிவாஜி எம்ஜிஆர் கிட்ட இருந்து பிச்சுக்கிட்டு ஓடிட்டார். அந்த மாதிரி ஒரு இது. சரி, நாளைக்கு பார்க்கலாம்.